ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஈட் வித் விவேக். இன்னைக்கு எபிசோடில் என்ன பண்ண போகிறேன்னு இன்ட்ரோ வீடியோ பார்த்தவங்களுக்கு கேரண்டி தெரியும். ஆனால் அது ஸ்டார்ட் பண்ணது முன்ன நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு இஷ்டப்பட்டேன். நான் வீடியோ போட ஆரம்பித்தப்போ சப்போர்ட் இருந்துச்சு, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எஸ். ஆனால் அங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகி இப்போ புதுசாக நியூ சப்ஸ்கிரைபர்ஸாக வரவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. என்னென்னா, ஒருத்தன் புதுசாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணும்போது அவனை ஆமாம் நீ நல்லா பண்ணுற, ஓகே ஆல் தி பெஸ்ட் அப்படின்னு சொன்னாக்காலே அது ஒரு சந்தோஷம் தான். அந்த விதத்தில் 2 சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நான் தமிழ் வீடியோ போட்டப்போ கெனத் என்றவர் தான் கமெண்ட் பண்ணார், சூப்பர் ப்ரோ அப்படின்ற மாதிரி. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு நான் ரொம்ப ஒரு யோசனையில் இருந்தேன். இங்கிலீஷில் வீடியோ பண்ணியிருந்தோம், சரி சடனாக இப்போ தமிழ் மாறலான்னு இருக்கோம், அக்செப்ட் பண்ணுவாங்களோ இல்லையோ அப்படின்ட்டு. என்னென்னா, நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்க்குள்ளே அவர் கமெண்ட் பண்ணார். அது பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அது அப்போவே நெக்ஸ்ட்டு வந்த வீடியோவில் நான் போட்டேன்னு நினச்சேன். ஆனால் என்னென்னா, ஆல்ரெடி ஸ்டாக்கில் ஒரு 2-3 வீடியோஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ பண்ணுறோம் அப்படின் போது அதில் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் அந்த ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னாக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சது பிரியாணின்றது இது வரைக்கும் என் சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பிரியாணி வீடியோ பண்ணோம் அப்படின் போது இந்த மாதிரி ஸ்பெஷலான சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு ஷவுட் அவுட் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த விதத்தில் இன்றைக்கி நான் ஷவுட் அவுட் கொடுக்க போகிறேன் 2 சப்ஸ்கிரைபர்ஸ். ஒன்று கெனத், ரெண்டாவது புவனேஸ்வரி. புவனேஸ்வரி என்னன்னாக்கா, அதே தான் நான் சிவாஜி கணேசன் படத்தில் சொல்லுவார், கட்டளை இடுங்கள் நான் இப்போதே செய்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் எப்போவுமே வீடியோவில் இப்போ ஒரு 2-3 நாளாக நான் சொல்லியிருக்கிறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் பார்க்கணுமா இஷ்டம் இருந்தால் நான் அதை செய்கிறேன்ட்டு. அந்த மாதிரி புவனேஸ்வரின்ற நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் சொன்னாங்க, ப்ரோ பிரியாணி வீடியோவே பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற லெவலில் சொன்னாங்க, டூ பிரியாணி காம்போ வீடியோன்ட்டு. பிரியாணி வீடியோ செய்கிறதே நான் மறந்துட்டு இருந்தேன். நம்ம வேர்சஸ் ப்ராடக்ட்ஸில் இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் தாட்டில் இருந்தேன். இல்லை பிரியாணி வீடியோவும் செய்டா அப்படின்ற மாதிரி அவங்க கமெண்ட் பண்ணதுனால ஸோ பிரியாணி வீடியோ ரீஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க கேட்ட மாதிரி பிரியாணி காம்போ வீடியோ தான் அதுதான் இது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சால் ஷியோராக நான் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது வீடியோவில் போயிடலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னாக்கா, கேட்ட மாதிரி தான் பிரியாணி வீடியோ. ஸோ இத்தனை நாள் நம்ம இதில் காமிக்காத ஒரு ஸ்டைல் ஆஃப் பிரியாணி எதுனா தொன்னி பிரியாணி. பெங்களூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. கிட்டத்தட்ட பெங்களூரியன்ஸோட பிரியாணினே சொல்லலாம். அந்தளவுக்கு தொன்னி பிரியாணி ஒரு பெங்களூரோட பிரியாணி தான். அது வெளியே அந்தளவுக்கு கிடைக்குதான்னு தெரில. ஒரு சில யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன் சென்னையில் கிடைக்குதுன்ட்டு. அங்கே சென்னை போனால் ஷியோராக அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு மாத்திரம் என் மனசில் இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி பெங்களூரில் இருக்க தொன்னி பிரியாணி மனையிலேருந்து தொன்னி பிரியாணி, சிக்கன் தொன்னி பிரியாணி 180 rupees தான். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே கமகமான ஒரு வாசனை. தொன்னி பிரியாணிக்குன்னே ஒரு தனி ஸ்மெல் இருக்கும். இதில் அந்த ஸ்மெல் இருக்குது. தொன்னி பிரியாணி மனை கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேமஸ் தான், ஒரு ஃப்ரான்ச்சைசி அவுட்லெட் தான். ஆனால் அவங்க டேஸ்ட் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கணும், அந்த பிரியாணியை காமிக்கணுன்றதுக்காகவே தான் இன்றைக்கி தொன்னி பிரியாணிலேருந்து ஆர்டர் பண்ணேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிஷ் ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன். இங்கே இருக்க எல்லா தொன்னி பிரியாணி ஹோட்டல்லையும் தொன்னி பிரியாணின்னு சொன்னோடனே கூட ஒரு 2 டிஷ்ஷு கேரண்டியாக வைப்பாங்க. ஒன்று ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன், இன்னொன்று சத்ரியா கபாப். சத்ரியா கபாப் நம்ம ரெகுலர் சிக்கன் கபாப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் எனக்கு அதில் அந்த மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரியும் கொஞ்சம் ரொம்ப போனி பீஸஸாக போடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நார்மலாக நான் அந்த சத்ரியா கபாப்பை அவாய்ட் பண்ணேன். ஆனால் ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன் எப்போவுமே ஆர்டர் பண்ணது தான். ஏன்னா ஒரு காரமான டிஷ்ஷுன்றது என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன் இன்றைக்கி இந்த பிரியாணி காம்போவில். ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன் இது 150 rupees. பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது சும்மா கும்முன்னு ஒரு வாசனை. ஆஹா, எவ்வளோ நாள் ஆச்சுங்க தெரியுங்களா? வெறும் இந்த பாக்ஸ் மேலே தேங்குற அந்த எண்ணெய் கையில் பட்டு அதை நாக்காலே சும்மா காரம் சுருன்னு ஏறுது. இந்த டேஸ்ட் பண்ணி பார்த்தே தீரணும் இன்றைக்கி. நெக்ஸ்ட்டு ஃபைனலான டிஷ்ஷு குண்டூர் சிக்கன். இந்த குண்டூர் சிக்கன் என்னன்னாக்கா, இந்த குண்டூர் சிக்கன் இதுவும் 150 rupees தான். ஆஹாஹா, இது சில்லி குண்டூர் சில்லி யூஸ் பண்ணுறாங்க இதுக்கு. ஆனால் கூட பேசவே முடியல, அந்தளவுக்கு வாய் எச்சி ஊறுது. அந்தளவுக்கு இதில் ஒரு ஃப்ளேவர் அப்படி கும்முன்னு இருக்குது. அந்த கறி லீவ்ஸ் போட்டிருக்காங்க. எனக்கு எப்பவுமே கறி லீஃபில் ரெடி பண்ண டிஷ்னா ரொம்ப பிடிக்கும். கூட பூண்டு, அந்த குண்டூர் சில்லிஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணது வச்சுன்னு பேசக்கூட முடியல. அந்தளவுக்கு வா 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 வான்னு கூப்பிடுது. உடனடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சர்வ் பண்ண போகிற ஐட்டம்
நம்ம தொன்னே பிரியாணி. பிரியாணி கூட முட்டை இருக்கிறது எப்பவுமே நல்லது. அதுவும் அந்த முட்டையில் வந்து அந்த மஞ்சள் கருவு கூட பிரியாணி வச்சு சாப்பிட்றது பிரமாதமாக இருக்கும். ரீசெண்டாக நீயா நானா ஷோ பார்த்தேன். அதில் வந்து பிரியாணி லவர்ஸ் வர்சஸ் பிரியாணி ஹேட்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இல்லை பிரியாணி வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்கலாம். நம்ம கலந்துக்கலையேன்ட்டு ஒரு ஃபீலிங் இருந்திருந்தா ஷுவராக நான் பிரியாணியை சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருப்பேன். என்னென்னா ஆனால் 5 வெரைட்டி பிரியாணி தாண்டாது, மீன் குழம்பு தான் பெஸ்ட்டு. நாங்கள் அஃப்கோர்ஸ் மீன் குழம்புன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான், டேஸ்டியான ஒரு டிஷ் தான். ஆனால் என்னென்னா அவங்க எல்லாம் ஒரு விஷயம் சொன்னாங்க, மீன் குழம்பு வந்து சூடு பண்ணி அடுத்த நாள் சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும், மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். பிரியாணியை சூடு பண்ணி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்ருக்கீங்களா? அது போல் ஒரு டேஸ்ட்டே இருக்காது. அண்ட் ஓகே, மீன் குழம்புன்றது வந்து மெயின் டிஷ் இல்லை, ஒரு சைட் டிஷ் தான். சைட் டிஷ்னாக்கா என்ன சொல்கிறது, ரைஸ் கூட சாப்பிட்ற ஒரு பொருள் தான். அதே மீன் குழம்பு வந்து இந்த பிரியாணி கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஸோ என்ன கேட்டுருந்தா நான் கேரண்டியாக பிரியாணி பக்கம் தான் நின்று பேசியிருப்பேன். உங்களோட தாட்ஸ் என்னென்னது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சிக்கன் தொன்னே பிரியாணியில் வந்து 3 பீஸ் சிக்கன் கொடுத்துருக்காங்க, ஒரு ½ எக் கொடுத்துருக்காங்க. இந்த ரைஸ் சாப்பாடு வேஸ்ட் பண்ணாக்கல எனக்கு பிடிக்காது, அதுலேயும் பிரியாணி வேஸ்ட் பண்ணால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் எல்லாத்தையும் கிளியராக தான் எடுக்குவேன். இது கூட நம்ம ஆர்டர் பண்ணது ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன். ஸோ இந்த ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினாக்கா, அப்படியே பச்சை மிளகாவில் வந்து குக் பண்ண ஒரு டிஷ்ஷு. கிரேவி பார்த்தீங்கன்னாக்காலே தெரியும், அப்படியே அரைச்சி கொட்டி இருப்பாங்க பச்சை மிளகாவை. இது ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன். நெக்ஸ்ட் டிஷ்ஷு குண்டூர் சிக்கன். இதுவும் வந்து நல்ல காரசாரமாக இருக்க ஒரு டிஷ்ஷு தான், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு டிஷ் இது. நல்ல வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ட்ரையல் பார்க்க போகிறது இந்த 3 டிஷ்ஷு தான். லேட் பண்ணாமல் இதோ இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எப்பவுமே பிரியாணினா வெறும் பிரியாணி தான். மறந்துட்டேனே, இந்த வாசனையில் எல்லாம் இவங்க அக்கம்பனிமெண்ட்ஸ்ன்ட்டு ஒரு சில பொருள் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கணும். இந்த கமகமன்ற வாசனையில் அதை மறந்துட்டேன். ஸோ இது ஒரு செகண்ட் அப்படி தள்ளி வச்சுட்டு அது என்னன்னு பார்த்துடலாம். வா, சும்மா எச்சி ஊறுது, வெயிட் பண்ண முடியல, ஆனால் மனசு கேட்கல. மற்றதையும் இன்ட்ரோ கொடுத்துட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம் தான். 2 எக் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இது கூட அது அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏதோ கிரேவி மாதிரி இருக்குது. தயிர் பச்சடி அமைச்சிருக்காங்க. என்னை பற்றி தெரிஞ்சவனுக்கு நல்லா தெரியும், தயிர் பச்சடின்றது வந்து நான் தொடவே மாட்டேன். ஆனால் லாஸ்ட்டில் வச்சுக்கலாம், ஏன்னா இன்னைக்கு கூட வந்திருக்குது ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன். சாப்பிட்டு முடிச்சப்பமா சும்மா வாயெல்லாம் எரியும். ஸோ அந்த எரிச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு இதுதான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிரேவி மாதிரி என்னத்தையும் அமைச்சிருக்காங்க. இது என்னன்னு சொல்ல முடியல, சூப்பாக கிரேவியான்ட்டு அந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கு. சூப் மாதிரி டேஸ்ட் வருது, ஒரு சிக்கன் சூப் மாதிரி டேஸ்ட் இருக்கு. சரி, இதை இப்போ சைடுக்கு வைக்கலாம், அப்புறமா பார்க்கலாம். இதோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் பிரியாணி மட்டும்தான். ஒரு பீஸ் சிக்கனை வச்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு பிரியாணி சாப்பிட்டு. தேங்க்யூ புவனேஸ்வரி ஃபார் சஜஸ்டிங். நீங்கள் சொல்லனா நான் அப்படியே நூடுல்ஸு அப்படின்ட்டு பேக்கெட் ஐட்டம் அதோடு போயிட்டுருப்பேன். என்ன ஒரு இதுனாக்கா, லாக்டவுன், நம்ம சும்மா தேவையில்லாமல் வெளியே ஸ்டெப் அவுட் பண்ணக்கூடாது, பிரேக் த செயின், ஸ்டே பேக் அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு இந்த லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகும்போது நான் பேக் குட்ஸ் எக்கச்சக்கமாக வாங்கி வீட்டில் ஸ்டாக் பண்ணிட்டேன். ஸோ ஐ குட் கண்டினியூ மேக்கிங் வீடியோஸ். ஃபுட் டெலிவரி கூட தேவையில்லை அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டுருந்தேன். ஆனால் இட் இஸ் சேஃப் அப்படின்ட்டு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, சான்ஸ் எடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு இதில் தான் நான் இன்றைக்கி திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிரியாணி வீடியோ வந்துச்சு அப்படின்ட்டு யாராச்சும் சந்தோஷப்பட்டீங்கன்னாக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர் புவனேஸ்வரி அவங்கள தான் நீங்கள் தேங்க் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி கூட இந்த எக்கு எல்லோ, பிரியாணி கூட இந்த எக்கு எல்லோ வச்சு சாப்பிடும்போதே அது தனி டேஸ்ட்டு, பிரமாதமாக இருக்கும். மே மாதம் படமா எது தெரில,
மண்ணில் விழுந்த மலை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய் அப்படின்னு பாடுவானே, அந்த மாதிரி இருந்துச்சு இது வாயில் வச்சப்போ. ஆஹா, இத்தனை நாளாக எங்கே இருந்த அப்படின்ட்டு. எங்கேயும் இல்லை, ஹோட்டலில் தான் இருந்தேன், நீ தாண்டா ஆர்டர் பண்ணல அப்படின்னு இந்த பிரியாணி சொல்லலாம். இதுக்கு மேலே வாரத்தில் ஒரு வீடியோ ஷியோராக இந்த மாதிரி வந்துடும். இப்போது சில்லி சிக்கன். இந்த சில்லி சிக்கன் பார்த்தீங்கன்னாக்காலே தெரியும், நல்லா அப்படியே அந்த மசாலாவில் கோட்டாகி பிரமாதமாக இருக்கும். ஆஹா, எப்படி இருந்தாக்கா சும்மா அந்த மசாலா உள்ள போனோடனே தொண்டையில் ஒரு எரிச்சல், வாயில் ஒரு எரிச்சல், அப்படியே மூக்குக்கு ஏறுது அந்த நெடி. பிரமாதமா இருக்கு. காரம் விரும்பி சாப்பிட்றவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த குண்டூர் சிக்கன். இந்த குண்டூர் சிக்கன் டப்பா ஓப்பன் பண்ணும்போதே வாயில் எச்சி விடுற அளவுக்கு ஒரு நல்ல ஸ்மெல், கமகமன்ட்டு. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அப்படி மசாலா போட்டாயிருக்கும். கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இது 3 போட்டு இதை ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. கூட வந்து குண்டூர் மிளகா. இது எப்படி இருக்குதுன்னு இப்போ என்ன சொல்ல ஏது சொல்ல அப்படின்ற மாதிரி இது ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருந்தால் இது ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருக்குது. இந்த சிக்கன் டிஷ் நல்லா இருக்குது, இந்த சிக்கன் டிஷ் நல்லா இருக்குது, இது ரெண்டுத்தில் எது பெட்டராக இருக்குன்னு சொன்னால் ஐயா சாமி ஆலவுடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டுமே ஈக்குவலண்ட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து நோ மோர் டாக்கிங், ஜஸ்ட் ஈட்டிங் தான். என்னென்னா இதை வந்து காம்பினேஷனாக ட்ரை பண்ண போகிறோம். பிரியாணி பீஸ் வச்சு சாப்பிட்டோம், முட்டை வச்சு சாப்பிட்டோம். இப்போது இந்த ஆந்திரா ஸ்டைல் சில்லி சிக்கன் இந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அப்படி ஒரு பீஸ் எடுத்துடணும், அந்த கிரேவி கொஞ்சம் அப்படி அந்த ரைஸ் கூட இழுத்துடணும். இழுத்துட்டு அந்த ரைஸும் கிரேவியும் நல்லா வச்சு அப்படி ஒரு பெனைஞ்சோன்னா அந்த ரைஸில் அப்படியே அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். இந்த இப்போ க்ளோஸ்அப் எடுத்துன்னு வரேன். மிக்ஸு எப்படின்னாக்கா இந்த மாதிரியான ஒரு மிக்ஸு வரணும். சும்மா பேருக்கு லைட்டான ஒரு கிரேவி அப்படி போட்டு சாப்பிட்லாம் நம்மளுக்கு இஷ்டம் இல்லை. சில்லி கிரேவினாக்கா சில்லி கிரேவி ஃபுல்லாக இருக்கணும். இதோ எப்படி இதுன்னு சொல்கிறேன். நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட்டு இந்த பிரியாணிக்கு வந்து இந்த சில்லி சிக்கன் கிரேவி. ஏன்னா பிரியாணி வந்து ஒரு மீடியம் காரத்தை விட தாண்டி ஒரு லெவலில் இருக்கும். இந்த சில்லி சிக்கன் வந்து நல்ல காரம். ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது ஆஹா, இன்னொரு வாய் சாப்பிட்டாதாண்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த டிஷ்ஷு ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த டிஷ்ஷே திருப்பி இன்னொரு வாட்டி சிக்கனை புட்டு வச்சோம். பிரியாணியில் இருக்க சிக்கன் என்ன பாவம் பண்ணிச்சு, அதையும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ சில்லி சிக்கன், பிரியாணி இது சிக்கனு, சில்லி சிக்கன் இது கிரேவி, இது 3த்தையும் மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு பிரியாணி ரசிகன் தான் வந்து இப்படிலாம் ருசித்து சாப்பிட முடியும். அந்த நீயானா ப்ரோக்ராமில் ஒரு பொண்ணு சொல்லிச்சு 7 நாளுமே பிரியாணி சாப்பிடுன்ட்டு. அந்த பொண்ணு வந்து போன ஜென்மத்தில் என் தங்கச்சியாக இருந்திருக்கும் போல். ஏன்னா அதே 7 நாள் 3 வேளை பிரியாணி போட்டால் நானும் சாப்பிடுவேன். அவங்களாச்சே ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணி வேறு வெரைட்டி பிரியாணி சாப்பிட்றாங்க. எனக்கு ஒரே பிரியாணியை தினமும் போட்டால் கூட சலிக்காமல் சாப்பிடுவேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த குண்டூர் சிக்கனை வச்சு ட்ரை பண்ண போகிறோம். இந்த குண்டூர் சிக்கன் வந்து அப்படி ஒரு பீஸ் எடுத்து அந்த ரைஸ் மேலே வச்சு, ஆனால் குண்டூர் சிக்கனோட ட்ரை பண்ணுறோன்னு போது ஒரு விஷயம், வெறும் அந்த சிக்கனை மாத்திரம் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா அது ஃபுல் இதை சொல்ல முடியாது. அப்படி அந்த காஞ்ச மிளகா ஒரு துண்டு கூட வறுத்து எடுத்த அந்த பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் அப்படி சேர்த்து வச்சு இந்த ரைஸ் கூட ஒரு மிக்ஸ் பண்ணி, இதை க்ளோஸ்அப்பில் காட்ட முடியாது ஏன்னா எல்லாம் வந்து சரி ட்ரை பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அதே ஒரு லேயராக அப்படி தெரியும். இதை வந்து அப்படியே வாயுள்ள தள்ளிடணும். இது ஒரு லெவல் காரம்னா இது ஒரு லெவல் காரம். ஆனால் அந்த காரத்தில் வந்து இதுதாண்டா இந்த டிஷ்ஷுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த வெங்காயம் வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இந்த பிரியாணி
அந்த கிரேவி அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வாயில் வந்தோடனே இன்னும் வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு தெரியும் அது அந்த வெங்காயம் தான்ட்டு. ஆனால் நெக்ஸ்ட்டு அந்த சிக்கன் பீஸ் அப்படியே கடிக்கும் போது இதோட நான் சொன்னேன்ன காரம் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆஹா. ஸோ போன வாட்டி மாதிரியே பிரியாணி பீஸ் ஒன்று, குண்டூர் சிக்கன் பீஸ் ஒன்று, சில்லி சிக்கன் பீஸ் ஒன்று, இதை மூணுத்தையும் காம்போவை வச்சு ஒரு வாய் பிரியாணி. இப்படி சொல்லும்போது எனக்கே வந்து ஒரு காமெடி சீன் மனசில் ஞாபகம் வருது. பார்த்திபன் வந்து ரம்பாவுக்கு ஒரு பணியாரம் சுட்டத்துன்னு வந்து கொடுக்குவார். ஒரு பணியாரம் சாப்பிடுகிறதே அப்படின்வார். அப்போ விவேக் சொல்லார், அடடட கவிதை நோட் பண்ணுங்கடா அப்படின்வார். அந்த மாதிரி இது மூணுத்தை சேர்த்து வச்சு சாப்பிட்றோம், இப்படி சாப்பிட்றோம் அப்படி சாப்பிட்றோம் போது இது வந்து ஒரு சாப்பாட்டின் கவிதை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது டேஸ்ட் வந்து மிக்ஸ் ஆகி வரும்போது ஆஹா, ஒரு வரிகளும் அடடே அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆஹா. இப்போ நெக்ஸ்ட் வந்து வெறும் அந்த முட்டை பிரியாணி இதை மாத்திரம் வச்சு ஒரு வாய். முட்டையை பிரியாணி கூட சாப்பிடும்போது அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங். அதுவும் அந்த மஞ்சக்காரம் வரும்போது சூப்பராக இருக்கும். பாயில்டு எக் வச்சு சாப்பிட்றது ஒரு ஃபீலிங்னாக்கா, இதே முட்டையை வந்து ஆம்லெட் ஊற்றி சாப்பிட்டா இன்னொரு ஃபீலிங். ட்ரை பண்ணி பார்த்தவங்க தான் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போது நெக்ஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேனே அந்த வந்த கிரேவி எப்படி இருக்குது அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்க அமிச்ச அந்த கிரேவி இது ஒரு மாதிரி சூப் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றிட்டு மொத்த பிரியாணி இந்த கிரேவி ஃப்ளேவரில் இது பண்ணிட்டு வேணாம். எப்பவுமே நான் சொல்வேன், ஒரு நல்ல பிரியாணிக்கு ஒரு கிரேவி தேவையில்லை. ஆனால் பக்கெட் பிரியாணி அப்படின்ற ஒரு இடம் வந்து என்னை வந்து அது தப்புன்னு நிரூபித்தாங்க. ஒரு நல்ல பிரியாணிக்கு ஒரு நல்ல கத்திரிக்காய் சால்னா கூட இருந்தாக்கா இன்னும் பிரியாணியை சூப்பராக பண்ணணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கிரேவி இருந்தால் ஓகே. ஆனால் இந்த கிரேவி வந்து நல்லா இருக்குது, பிரியாணியோட டேஸ்ட்டை மாற்றுது. ஆனால் இந்த பிரியாணி அப்படியே பிடிச்சதுனால எனக்கு அந்த கிரேவி இல்லாமல் சாப்பிட்டாக்காலே நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த தயிர் பச்சடியோட எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இது தயிர் பச்சடின்னு சொல்கிறத விட மோர் பச்சடின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு தண்ணியை கலந்து வச்சுருக்காங்க. நார்மலாக நான் இதை ஏன் ஆட் பண்ணதில்லைனாக்கா, தயிர் பச்சடி ஆட் பண்ணோன்னாக்காலே அந்த பிரியாணியில் இருக்க அந்த ஸ்பைஸ் லெவல் வந்து அது அப்படியே இறக்கிடும். ஸோ நார்மலாக நான் வந்து அதை அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் ஃபுட் ரிவ்யூ நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் அப்படின்போது அதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சொன்ன மாதிரி அந்த பிரியாணியோட அந்த ஸ்பைஸ் லெவல் வந்து டக்குன்னு அப்படியே இறக்கிடுச்சு. ஆனால் என்னென்னா அந்த தயிர் பச்சடி மோர் பச்சடியில் வந்து கீரைக்காய் வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா அதில் இறங்கியிருக்கு. ஒரு பீஸ் கீரைக்காய் கூட வந்து உள்ள கவர்லேருந்து. ஆனால் அந்த பிரியாணி எடுத்து அப்படி வாயில் வைக்கும்போது அந்த கீரைக்காய் வெங்காயத்துக்கு ஃப்ளேவர் வந்து கும்முன்னு இருந்துச்சு. எண்டில் வந்து அது வந்து அப்படியே சாப்பிட்டுடுவேன் நான். ஸோ இப்போ வந்து பிரியாணி இதெல்லாம் ரிவ்யூ பண்ணியாச்சு. இதை நான் ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து இதே மாதிரி இன்னொரு பிளேட் பிரியாணியோ ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியோ இல்லை வீட்டில் செஞ்சு சந்தோஷமாக சாப்பிட்டு அடுத்து வர நம்ம வீடியோவையும் என்ஜாய் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, உங்களுக்கு இதை பற்றி என்ன யோசனை இருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஸ்டே சேஃப், டேக் கேர், குட் பை.